மழைக்காலங்களில் கோழிகள் வளர்க்க சிரமப்படுற காரணம் சளி தான். உங்களுக்கு இது ஒரு தீர்வை சொல்கிறேன். இது நல்ல சரியான மருந்து இது. சிறு குஞ்சுகளுக்கு 2 கோடு 3 கோடு சிரஞ்சில் எடுத்துக்கங்க. ப்ளஸ் அதுக்கு நிகராக தண்ணியும் எடுத்துக்கங்க. வாயில் 3 நாள் ஊற்றி விட்டிங்கன்னா சரியாயிடும், காலையிலே சாயந்தரமும். அதே மாதிரி பெரிய கோழிங்களுக்கு சளி இருக்குது, கூனி குறுகி நிற்கிது அப்படின்னா இதில் 5 கோடு, அதாவது 0.5 ml எடுத்துக்கிட்டு இந்த மருந்தை தண்ணி 1 ml எடுத்துக்கிட்டு வாயில் காலையிலேயும் சாயந்தரம் 3 நாள், அதுக்கு மேலே இது கொடுக்கக்கூடாது. இது கொடுத்தீங்கன்னா எப்பேற்பட்ட சளியாக இருந்தாலும் சரியாயிடும். நீங்களும் மழைக்காலத்தில் கோழியை வெற்றிகரமாக வளர்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.